வெல்கம் பேக் டு மீம் அண்ட் ஆன்சர்ஸ். ஒரு வாரம் ஆச்சு. இப்போ தெரியுதா இந்த சீரீஸ் ஏன் நான் வச்சுருக்கேன்னு. கண்டென்ட் இல்லாமல் வேறு வழியே இல்லை அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வரும்போது இந்த பெட்டியை திறந்து பார், உனக்கு கண்டென்ட் கிடைக்கும். இன்றைய கேள்வி என்னன்னா, கோடி ரூபாய் கொடுத்தாலும் சில விஷயம் நான் பண்ண மாட்டேன், அது உங்களுக்கு என்ன விஷயன்றது தான் என்னுடைய கேள்வி. ஸோ இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கீங்கன்னு பார்ப்போம். உண்மையிலே சொல்லப்போனால் இது வரைக்கும் போட்ட மீமணியை விட இன்றைக்கி கொஞ்சம் நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க, பாராட்டக்கூடிய வேண்டிய செயல், நன்றி. ஃபஸ்ட்டு கமிட் ஆக மாட்டேன். செகண்ட் கமெண்ட், லவ் பண்ண மாட்டேன். ஏன் நீங்கள் லவ் பண்ண மாட்டேன், கமிட் ஆக மாட்டேன் அப்படி சொல்கிறதுக்கு ஏன் இப்படி ஒரு முட்டு கொடுக்குறீங்க? இம்பார்ட்டன்ட் காலரை தூக்கி சொல்லுங்க ப்ரோ. அப்நார்மலி அன்ஏபிள் டு அச்சீவ் அன் எரெக்ஷன் அண்ட் ஆர்காசம் இம்பார்ட்டன்ட். இதில் என்ன தப்பு இருக்குது? இல்லை இதெல்லாம் இயல்பு தானே. ஒரு மனுஷனுக்கு ஒரு நோய் வர்றது ஒன்றும் தப்பு இல்லையே. இப்படி லவ் பண்ண மாட்டேன், கமிட் ஆக மாட்டேன் சொல்கிறது போல கமிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுங்களே, அது ஒன்றும் தப்பு இல்லையே. உனக்கு கிடச்சா மூடிட்டேன்னு திருப்பேன். இவர் கோடி ரூபா கொடுத்தாலே லவ் பண்ண மாட்டாங்க, இன்னும் ஒரு ஃப்ரீயாக வர மாதிரி. இந்த நபர் எதுவுமே மீம் அண்ட் ஆன்சர்ஸில் போடவே மாட்டார்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கோங்க நண்பா, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இப்படி 4 பேர் உங்களை கேட்டக்கூடாதான் முன்னாடியே நான் கேட்குறேன். வி கெட் பெட்டர் டுகெதர். ஓகே, நெக்ஸ்ட் கமெண்ட். சாப்பாடு மேலே ரோசம் காட்ட மாட்டேன். இதுதான் உண்மையான, இதுதான் மெச்சூரிட்டின்றது. அந்த இது என்னது, ஸ்னிக்கர்ஸ். பசியில் நீயா இருக்க மாட்டேன், பசியில் நீயா இருக்க மாட்டேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் பசிக்கும் போது எதுவுமே கோவப்பட்டுறாதீங்க, ஏன்னா அது உங்களுக்கு தப்பாக தான் முடியும். ஸோ அதனால் எப்போவுமே சாப்பாடு மேலே கோவத்தை காட்டாதீங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் கோவத்தை காட்டாதீங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் கோவம் இருந்தால் காட்டுங்க, இல்லாட்டி மூடிட்டுருங்க. இப்படி ரெஸ்பான்ஸ் வராமல் மறுபடியும் போஸ்ட் பண்ணுற நிலைமை. எனக்கு ரெஸ்பான்ஸ் வரலையா ப்ரோ? பாருலே, நல்லா பாருலே, எத்தனை ரெஸ்பான்ஸ் பாருலே. இருந்தாலும் நான் 2 வாட்டி போடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களை சில பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, அதனால தான் நான் 2 வாட்டி போடுறேன். தவிர மண்டே ஒரு வாட்டி, தேர்ஸ்டே ஒரு வாட்டி போடுவேன். அது கண்டென்ட் கிடைக்காதனால இல்லை, மண்டே எனக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சு. இருந்தாலும் சரி பரவாயில்ல, சில நண்பர்கள் பார்க்காம இன்ஸ்டா வராமல் இருப்பீங்களே, அவங்களுக்காக நான் ரீபோஸ்ட் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆன்லைன் ஃபோட்டோகிராஃபி ஈவெண்ட் போஸ்ட்டுக்கு ஷவுட் அவுட். மச்சான் ஸ்டோரி போடுற லைக் வாங்கினா ஜெயிச்சிருவேன். மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்கிறேன்ப்பா. இது ஒரு கான்டெக்ஸ்ட்டு. ப்ரைஸ் மணி எப்படியும் ஒரு 500-400 இருக்கும். அதுக்கு நான் ஒரு ஸ்டோரி போட்டு ஒரு 200 லைக்ஸ் ஒரு ஏக்கி விட்டு நானே லைக் போட மாட்டேன். இது ஆர்ட்டுக்குன்னா உங்களுக்கு உங்கள் திறமைக்கு பார்த்து லைக் வரணுமே தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி அதெல்லாம் தவறு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் எப்போயுமே ஷேர் வித் யர் ஃப்ரெண்ட்ஸ்னால் சொன்னதே இல்லை, சொல்லியிருக்கேன்னா. நெக்ஸ்ட் ஒன், காலிங் அவுட் அதர் பீப்புள் கிரிஞ்ச் ஃபார் டூயிங் சம்திங் தே லவ் unintentionally ever again. Is he talking about me or Biryani Man or both? Boys movie சித்தார்த் மாதிரி நியூடா ரோட்ல ஓட மாட்டேன். திங்க், யோசிங்க, ஏதாச்சும் ஒரு ஜோக் யோசிங்க, சொல்லுங்க, இதுக்கு என்ன சொல்லலாம்? நெக்ஸ்ட் கமெண்ட். சென்டிங் கிரிஞ்சு கொரியஸ் டு ஜிபி முத்து. ஜிபி முத்து கிரிஞ்சாடா? அவர் எவ்வளோ பெரிய நல்ல மனுஷர், அவர் என்னோட இன்ஸ்பிரேஷன். அவர் எப்படி எவ்வளோ ஒரு மீமு, எனக்கு ஒரு மயிலும் தெரியாதுல எனக்குன்னு சொல்கிறதுக்குலாம் எவ்வளோ திறமை வேணும் தெரியுமா? எல்லாமே தெரியும்னு சொல்கிறது ஒரு புளுத்துறது வேறு விஷயம். எனக்கு ஒரு மயிலும் தெரியாதுல எனக்குன்னு ஒரு மீமை க்ரியேட் பண்ணுறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஐ லவ் திஸ் மேன். என்னோட அடுத்த வீடியோவில் ஜிபி முத்து தான்டா ஜிபி முத்து வீடியோ தான்டா அடுத்த வீடியோ. என்னை பார்க்குற நண்பர்கள் யாருமே ஜிபி முத்து ஹேட்டர்ஸ் இருந்தால் தயவு செஞ்சு கிளம்பிடுங்க. நீங்கள் இங்கே சபையில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கிளம்புடா. ஜிபி முத்து இஸ் பே. ஓகே, நெக்ஸ்ட் கமெண்ட். சப்ஸ்கிரைப் டு ஜேகே தமிழ். 100 கோடி கொடுத்தாலும் நான் பண்ண மாட்டாத விஷயம் சப்ஸ்கிரைப் டு ஜேகே தமிழ். ஜேஎஃப்எஃப்னா அதில் என்னத்திலே போகிறீங்க லூசு பயல்களா, செத்த பயல்களா? ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஜேகேஸ் தாட். 5K வராமல் கோடி ரூபாய் கொடுத்தாலும் பிரியாணி மேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் 5K எனக்கு கொடுக்கலனா நான் பிரியாணி மேன் ரோஸ்ட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா அப்போ கண்டென்ட் இல்லாதனால நான் அதை பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ கண்டென்ட் நிறையா அடிச்சிச்சு. ஜிபி முத்து இப்போ மோஜ்னு புதுசாக வந்திருக்காமே, டிக்டாக் ட்ரோல் பண்ண முடியறே, டிப்டாப் டூ, அது என்னது
டிக்டாக் டோ பண்ண முடியாதுன்னு சோகத்தில் இருந்தேன். அப்புறம் மோஜ் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் தெரியும் இது அதை விட பெட்டராக இருக்குது. அதனால் வந்து 5K வந்தாதான் பிரியாணி மேன் ரோஸ்ட். அதுவும் ஒரு டெட்லைன் கொடுக்கணும் இந்த மாதம். அதாவது இன்னைக்கு February 28. February 28க்குள்ளே 5K வரலனா பிரியாணி மேன் ரோஸ்ட் கிடையாது. நான் 10K சொன்னதுக்கே ஊம்ப முடியல, 5K ஊம்புறானா அதையும் ஊம்ப மாட்டீங்க. அப்புறம் என்னடா அர்த்தம்? நான் என் பேச்சுக்கு என்ன மரியாதை? 5K = பிரியாணி மேன் ரோஸ்ட். இஃப் நோ ரோஸ்ட். ஓகே, நன்றி ஃபார் வாட்சிங் கைஸ். சப்ஸ்கிரைப். தேங்க்யூ வெரி மச். 3, 2